சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய ஆலயத்தில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று விழாவிற்கு தலைமை தாங்கி தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் ஆதிலட்சுமி தேனி ஜெயக்குமார், ஆன்மீக அன்பர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று வாழ்த்து கோஷம் எழுப்பி தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.